بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முஹம்மது ஷாஹித். அல்லாஹ்வின் அற்புத படைப்பில் இன்று நான் பார்க்க போவது வீட்டில் செல்ல பிராணியாக நாம் வளர்க்கக்கூடிய பூனை. பூனையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்ப்போம். சராசரியாக பூனைகள் ஒரே நாளில் 70% தூங்கியே கழிக்கின்றனர். பொதுவாக பூனைகள் ஒரு உணவை 3 முறை ருசித்து சோதனை பார்த்த பிறகு 4வது முறை நம்பிக்கையுடன் அதை உண்ணும். பூனைகள் உள்ளங்கால் வழியாக வேர்வை வெளியேற்றுகின்றன. பூனைகளால் இனிப்பு பொருட்களை ருசிக்க முடியாது. பெண் பூனைகள் பொதுவாக வலது கால் பழக்கமுடையவை, மேலும் ஆண் பூனை இடது கால் பழக்கம் கொண்டவைகளாக இருக்கும். பூனைகளுக்கு காலர் எலும்புகள் என்று சொல்லக்கூடிய கழுத்திற்கும் தோலிற்கும் இடையே எலும்புகள் கிடையாது. பூனைகள் கடல் நீரை குடிக்க முடியும். அதன் சிறுநீரகங்களில் உப்பை வடிகட்டும் அளவிற்கு திறன் கொண்டவைகளாக இருக்கும். பறவைகளை சேர்ந்த 33 இனம் பூனைகளால் அழிந்துள்ளது. மிகவும் அதிகமாக வேட்டையாடக்கூடிய 100 இனங்களில் பூனைகளும் ஒன்று. பூனைகளின் இதய துடிப்பு மனிதர்களின் இதய துடிப்பை விட 2 மடங்கு அதிகமாக துடிக்கும். நிமிடத்திற்கு 110 140 வரை துடிக்கும். அறிவியல் வல்லுநர்கள் இதை கண்டறிந்துள்ளனர். பூனைகள் 100 வகையான ஒலிகளை எழுப்புமாம். பூனைகள் சாதாரண வெப்பநிலை 100.5 டிகிரியிலிருந்து 102 டிகிரி வரை இருக்குமாம். பூனைகளால் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். பூனைகளின் செவித்திறன் மற்ற பிராணிகளை விடவும் அதிகமானது. அதிக அதிர்வெண் கொண்ட அலைகளையும் பூனைகளால் தாங்க இயலும். பூனையின் நுகரும் திறன் மனிதனை விட 14 மடங்கு அதிகமாக இருக்கும். பலமான சிறப்பு வாய்ந்த தாடையுள்ள 35 பற்கள் மாமிசத்தை துண்டாக்கி கிழிக்கும் வகையிலும் 2 நீளமான கோரை பற்கள் இரையினை துண்டித்து சேதப்படுத்த உதவும். இப்படிப்பட்ட வித்தியாசமான பூனைக்காக சர்வதேச விலங்குகள் நிலையம் ஆகஸ்ட் 8ஆம் நாள் பூனைகள் தினமாக அறிவித்துள்ளது. இந்த பூனைகள் தினம் 2002ஆம் ஆண்டு முதல் அனுசரிக்கப்படுகிறது. உலகம் முழுவதும் 70 வகையான பூனைகள் இனம் உள்ளது. இந்தியாவில் 8 வகை பூனை இனம் உள்ளது. பூனைகள் ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் தூங்குகின்றனர். பூனையின் செவித்திறன் மற்றும் பார்வை திறன் அசாத்தியமானது. பூனையானது ஒருவித உருமலை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த உருமலானது ஒருவித அதிர்வலைகளை வெளிப்படுத்துகின்றது. அந்த அதிர்வலைகளின் அளவு அதிகபட்சமாக 20 ஹெர்ட்ஸ் முதல் 140 ஹெர்ட்ஸ் வரை இருப்பதாக கூறியுள்ளார்கள். அந்த அதிர்வலைகள் மனிதன் மீது படும்போது மனிதன் உடலில் எண்ணற்ற பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுகிறது. 40% ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறது என ஆய்வில் கண்டுபிடித்துள்ளனர். 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி பிரான்ஸ் விண்வெளிக்கு ஒரு பூனை ஒன்றை அனுப்பியது. 15 நிமிடங்களில் விண்ணில் பறந்த அப்பூனை 130 மைல் தூரம் வரை சென்று உயிருடன் திரும்பி வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூனை வளர்த்ததாக ஹதீஸ் உள்ளது. பூனை வளர்ப்பு பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என பார்ப்போம். இஸ்லாத்தில் பூனை வளர்ப்பதற்கு அனுமதி உண்டு. மனிதர்களை சேர்ந்து வாழும் செல்ல பிராணியாக இவை வளர்க்கலாம். அப்படி வளர்த்தால் அவற்றை கொடுமைப்படுத்தாமல் இருக்க வேண்டும். முன் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி பூனை ஒன்றிற்கு உணவு கொடுக்காமல் சாகும் வரை கட்டி போட்டு அடைத்து வைத்திருந்ததால் அவர் வேதனைப்படுத்தப்பட்டார். அல்லாஹ்வே மிக அறிந்தவன். நீ அதை கட்டி வைத்து நீ அதற்கு உணவு தரவும் இல்லை, அது பூமியில் உள்ள புழு பூச்சிகளை உண்டு பிழைத்து கொள்ளட்டும் என அவிழ்த்து விடவும் இல்லை. பூனையை வளர்த்ததற்காக அவர் தண்டிக்கவில்லை. பூனையை கட்டி போட்டு பராமரிக்காமல் விட்டதாக தண்டிக்கப்பட்டதாக அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 2365 பதிவாகி உள்ளது. தண்ணீர் பாத்திரத்தில் பூனை வாய் வைத்து விட்டால் அந்த தண்ணீர் அசுத்தமாகாது. இது அசுத்தமான பிராணியோ ஆபத்தான பிராணியோ அல்ல. பூனையை முறையாக வளர்ப்பது தவறல்ல. இவை உங்களை சுற்றி வரக்கூடியவைகளாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ஷா அல்லாஹ் இன்னும் அரிய தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.